ஃப்ரெண்ட்ஸ், நான் தயார். நீங்கள் தயாரா? இப்போது கிட்டத்தட்ட ஒரு 5 சிக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பிஞ்சஸ்ஸு ஒரு சிக்கு 10 ரூபா, 5 சிக்கு 50 ரூபா. இது வந்து நம்ம சேனல் மெம்பருக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறேன் இந்த தடவை. இதெல்லாம் நெக்ஸ்ட் அவுட் ஆனோடனே சேர்த்து வச்சு 5 சிக்கு 50 ரூபாய்க்கு போடுறேன். யார் வந்து வாங்குகிறாங்களோ அவங்களுக்கு தான். ஆன்லைனில் காசு போடுறது அந்த வேலையே ஆகாது. வீட்டுக்கு வந்து 5 சிக்கு மட்டும்தான் நான் கொடுக்க போகிறேன் 50 ரூபாய்க்கு. ஸோ ஒரு சிக்கு 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஸோ தயாராக இருங்க. இடையில நான் வந்து ஒரு காம்படிஷன் வைப்பேன். அதில் வின் பண்ணுறவங்களுக்கு தான் நான் நம்பர் கொடுப்பேன். ஸோ இது வந்து கோயம்புத்தூர். கண்டிப்பாக தயாராக இருங்க, வெற்றி பெறுங்க. நீங்களும் உங்கள் ஆசைகளை நிவர்த்தி செஞ்சுக்கோங்க. நன்றி.